ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ராஜ் பெட்ஸ். இன்னைக்கு நம்மகிட்ட என்ன பார்த்தீங்கன்னா கோல்டன் ரெட்ரீவர் நல்ல 2 ஃபீமேல் பப்பி இருக்குது. நல்லா ஹெவி சைஸ் பப்பி, குவாலிட்டி பார்த்தாவே தெரியும், நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா, நல்ல 2 ஃபீமேல் பப்பி தான் இருக்குது. வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் நல்ல ஆக்டிவாக இருப்பாங்க, நல்ல ப்ளேஃபுல்லாக இருப்பாங்க. வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரீடு இல்லாமல் நம்மகிட்ட மோர் தென் ப்ரீடும் இருக்குது. நம்மகிட்ட குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸாக இருக்காது, நல்ல ஹெல்த்தியான நல்ல ஆக்டிவாக இருக்கும். 2 டிவார்மிங் பண்ணியே இருக்குது பப்பிக்கு. வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8438255667.